வணக்கம். கவிதையின் தலைப்பு கற்பாறைகளில் காதலர் பெயர்கள். சிறு மலைகளின் புதர்களிலும் குறுஞ்செடிகளிலும் தம் உடல் மறைத்து முகம் காட்டும் தனிப்பாறைகளில், நீரில் படுத்த யானையின் முதுகென ஆற்றின் நடுவே முளைத்த கருங்குன்றுகளில், இருள் ஒளிந்த குகைகளில், மலைகளை குடைந்து வடித்திடும் சிற்பங்களில், வானை தொட்டிடும் கோபுரம் கொண்ட கோயில்களின் கட்டிப்பிடிக்க முடியா பெருந்தூண்களில், காலம் பல கடந்து கம்பீரமாய் நிமிர்ந்து நிற்கும் கோட்டைச் சுவர்களில், பிரமாண்டமாயிருந்து இன்று பிறந்து நிற்கும் கட்டடங்களில், மண்ணில் பிரிந்து விண்ணில் முத்தமிட்டு நிற்கும் முதிர் மரங்களின் அடிப்பகுதிகளில், காதலரின் பெயர்களை பார்க்கும்போதெல்லாம் அவற்றில் எத்தனை இணை சேர்ந்ததோ, இன்பமாய் வாழ்ந்ததோ, எத்தனை இணை பிரிந்ததோ, காதல் நிறைவேறாது நொந்ததோ என சேர்ந்த இணைகளின் மகிழ்ச்சியும் பிரிந்த இணைகளின் வருத்தமும் என் மனதை மாறி மாறி நிரப்பும். காதலரின் 1000 ஆசைகளில் இது ஒன்றே நிறைவேறி, அதிகாலை ஈரப்பனியாய் கசிந்து பாறையிலிருந்து இரத்தமாய் வடிந்து கடந்து செல்லும் பறவைகளின் பாட்டெல்லாம் சோகம் கலந்து வாழ்வெல்லாம் துன்பம் தொடர, வெறும் பெயர் எழுதிய பாறையாய் காதலே இறுகியிருக்குமோ பிரிந்த இணையின் வாழ்க்கையில்? சில பெயர்களில் எழுத்துப் பிழைகள் ஏராளமாய். உண்மை காதலுக்கு மொழி ஏது? அதில் பிழை இருப்பின் பிழை ஏது? காதலை பிரகடனப்படுத்தி உலகின் அங்கீகாரம் கோர காதலர் தேடிக்கொள்ளும் வசதியான வடிவம் இது. நீரில் கரையும் பச்சை மையில் பதிவாளர் கையொப்பமிட்ட கரையான் அரித்திடும் காகித திருமணமே செல்லுமா? சூரியன் சந்திரன் சாட்சியாய் தம் பெயரை பொதுவெளியில் பதித்த காதலரும் அத்திருமணத் தகுதி பெற்றிடுவர் என்பேன் நான். நிரம்பி வழியும் மௌனத்தே காதல் சம்பாஷணை நடைபெறும் கால இடைவெளி ஏதுமின்றி, கேலா ஒலியில் பாறையில் எழுதிய பெயர்களுக்கு இடையே நகர்வலம் வருகையில் ஓய்வுக்கு இப்பாறைகள் மீதமர்ந்து அமுதக் கனி வெட்டி உண்டு தம் பயணம் தொடர்வராம் காதல் தேவதைகள். அக்கனியின் துண்டங்கள் பல அப்பெயர்களைச் சுற்றி சிதறிக் கிடக்குமாம் காலையில் பார்க்கையில். தினந்தினம் கனவுகளில் மிதக்கும் அப்பெயர்கள் மின்னல் மின்னுகையில் கண்களை இறுகப் பொத்திக் கொள்ளும். இடி இடிக்கையில் ஒன்றை ஒன்று கட்டிப்பிடித்துக் கொள்ளும் பயத்தில், பனியின் குளிரை உறைந்த பாறை அப்பெயர்களின் அணைப்பின் வெப்பத்தில் உள்ளுக்குள் உருகி காதலை பொழிந்து மலைக்குன்றுகளை தடுத்து நிறுத்தும் மண்சரிவில் அவை உருண்டிடாமல், மலைகளின் இடையே மர்மக் குகைகளை அப்பெயர்களின் குன்றா ஒளி இரவை பகலாக்கும். ஆளை மறைக்கும் கோவில் தூண்களில் மறைந்து மறைந்து காதல் தேவதைகளை வேண்டியபடி எழுதப்பட்ட பெயர்கள் அக்கோவிலையே தாங்கி நிற்கும். பெயர் பொறித்த மரங்கள் தயாரித்த பச்சையத்தின் அளவோ பன்மடங்கு பெருகி கொப்பும் கிளையுமாய் வானலாவ வளர்ந்து நிற்கும் அவை. பாழடைந்த கட்டடங்கள் பல புராதன சின்னங்களாய் தகுதி உயர்வு பெறும். முத்தாது பறக்கும் வௌவால்கள் கூட மகிழ்ச்சியில் பறக்கும் அதன் சுவர்களில் முட்டியபடி. கற்களோடு கற்களாய் கோட்டைச் சுவர்களுக்கு புது வலிமை தந்திட, சரித்திரம் சரிந்திடாமல் நிமிர்ந்து நிற்கும் அக்கோட்டையின் வடிவில். ஒருமுறை அவளுடன் பயணத்தில் இதையெல்லாம் சொல்லி நாமும் நம் பெயர் எழுதுவோம் என்றேன். தூரத்தில் இருந்த ஒரு பாறையை காட்டி, உதறுகள் சிறிதும் விரியாது கண்களை சற்றே விரித்துச் சிரித்தாள் எப்போதும் போல். வழக்கம் போல் ஒரு சுரங்கம் ஒளிந்திருந்தது அச்சிரிப்பில். நம் பெயரை இங்கே எழுதியுள்ளேன் என தன் நெஞ்சை தொட்டுக் காட்டினாள் உடனே. இனி நம் பெயரை வேறு எங்கு எழுது என அவள் கேட்டதும் வாரி அணைத்துக் கொண்டேன் அவளை. என் மனதை ஊடுருவி பார்த்தேன். அங்கும் திரும்பிய இடமெல்லாம் எங்கள் பெயர்களைக் கண்டேன் நான். ஆக்கம் ஆதித் சக்திவேல். மிக்க நன்றி.